இது வந்து முறுக்கு வந்து பேக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணாமல் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அப்போ இது வந்து முள்ளு முறுக்கு. இது இப்படி வந்து பேக்கிங் ட்ரேயில் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கிறேன். இது இந்த மாதிரி முறுக்கு ஷேப்பில் சுற்றணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நீட்டாக கூட கோடு போட்டு விட்டால் கூட ஓகே தான். இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் வருதான்ட்டு பண்ணுறேன். பார்ப்போம் இது எப்படி வருதுன்ட்டு. நல்லா வந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து 350 டிகிரிக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு பேக்கிங்கில் வச்சு 350 டிகிரிக்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இது ரெடி ஆனோன்னே இந்த மாதிரி இதில் வந்து பட்டர் தடவிட்டு என்ன முறுக்கு பண்ணுறீங்களோ அந்த முறுக்கை ஒன்று மேலே ஒன்று அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வராமல் பண்ணால் ஈஸியாக இருக்கும் வேகிறதுக்கு. அதனால தான் இப்படி பண்ணுறேன். இது என்ன முறுக்குன்னு சொல்லி நான் அப்புறமா இதுக்கான மாவு அளவு ரேஷியோலாம் உங்களுக்கு காட்டுறேன். முறுக்கு ஃபைனலாக வந்தோன்னே சொல்கிறேன் நான். இப்போதைக்கு மாவெல்லாம் இந்த பதத்தில் பிசைஞ்சிருக்கணும். இது வந்து இதில் வந்து என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்பு, எல்லோ பாசிப்பருப்பு, உடச்ச பருப்பு இருக்குல்ல, கூட்டுக்கு வைப்போமே, அந்த பருப்பு எடுத்து லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு அது ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3 டம்ளர் அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஒரு கேன் தேங்காய் பால், இல்லாட்டி ஒரு மூடி தேங்காய் பால், அதை வந்து லைட்டாக வார்ம் பண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். போட்டுட்டு பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் வெண்ணெய், இதை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி தேங்காய் பால் பத்தலைன்னா தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு முறுக்கு புழிகிற பதம் இதான். இது சப்பாத்தி மாவு அளவு அழுத்தமாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பேக்கிங் ட்ரேயில் வந்து பட்டர் தடவிட்டு இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி அச்சு வச்சுருக்கேன். இதில் போட்டு ரவுண்டாக சுற்றி வச்சுக்கலாம், இல்லாட்டி நீட்டாக கூட இழுத்துக்கலாம் கோடு. இப்போ ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அவனில் வச்சு வெந்தோடனே எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நல்லா வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா ஒரு இது வந்து இன்னும் கொஞ்சம் நாய் விடலாம். இப்போ வந்து இந்த சைட்லாம் நல்லா இதாகிடுச்சு. ஸோ இப்படி புரட்டி இப்படி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வைக்கலாம். நல்லாயிருக்கு. ஆயில் எண்ணெய் போடாமல் முறுக்கு ரெடி. இதை இப்படி பரட்டி விட்டு திருப்பி ஒரு 10 நிமிஷம் வைங்க, அவ்வளோதான். இது நல்லா முறுமுறுன்னு இது 2 பக்கமும் இப்படி நீட்டாக போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஆகிடுது. முறுக்கு மாதிரி சுட்டினிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்படி நீட்டாக போட்டால் 10 நிமிஷத்தில் எடுத்துடலாம். இது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. நல்லாயிருக்கு. முறுக்கு செய்கிறதுக்கு இனிமேல் எண்ணெய் தேவை கிடையாது. இந்த மாதிரி வச்சு பண்ணிடலாம்.